இப்படிப்பட்ட மனுஷன் திருட்டு கேஸ்ல ஜெயிலுக்கு போய் இருந்தான். அவன் வெளியில வந்தப்போ அவனோட அப்பாவை ஆசலையே அவனுக்காக காத்துட்டு இருந்தாரு. அங்க அவங்க அப்பா நிக்கிறது பார்த்த உடனே இவன் அப்படியே உறைஞ்சு போயிடு. அவங்க அப்பாவுக்கு பயங்கர கோபமா இருந்தாரு. அப்பா கண்டிப்பா தன்னை டிக்க போறாரு. அவனுக்கு நல்லா தெரிஞ்சது. வாசலில் இருந்த போலீஸ் அவன் கிட்ட கிளம்ப சொன்ன. நாங்க அவங்க அப்பா அவனை கூப்பிட்டாரு. ஆனா இவனை உக்கு போகவே இஷ்டம் இல்ல. அப்போ அவங்க அப்பாவோ டகோவத்தில் இருந்து தப்பிக்கிறதுக்காக அவன் ஒரு அதிரடியான விஷயத்தை பண்ணானா. அதுக்கு முன்னாடி உங்களோட ரசிகர் யார்? உங்களோட ரசிகர் ஏஷ்நாதர். உடனே இந்த வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸ்கிப் அவனோட ரசிகர் சாத்தான்னு நினைக்கிறேன். உங்களோட ரசிகர் யாருன்னு எல்லாரும் வாங்குறதுக்காக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்படியே கமெண்ட் அவருக்காக ஒரு ஹார்டின் போர்டு ஆவணங்கிற ஒரு போலீஸ்காரன் ஓங்கி குத்திட்டு மறுபடியும் ஜெயிலுக்கே போயிட்டான்.